பெலாரஸ் நாட்டு எல்லை அருகே அணு ஆயுதங்களை குவிக்க ரஷ்யா முடிவு செய்துள்ளது என ரஷ்ய தூதுவர் வெளியிட்ட தகவலால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நேட்டோவில் இணையும் உக்ரைனின் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இராணுவ நடவடிக்கை என்ற பெயரில் ரஷ்யா படையெடுப்பை நடத்தி வருகிறது. கடந்த பிப்ரவரியுடன் ஓராண்டை நிறைவு செய்தும் போர் முடிவுக்கு வராத சூழல் உள்ளது. போரானது தொடர்ந்து 2வது ஆண்டில் அடியெடுத்து வைத்து நீடித்து வருகிறது. ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் எடுத்து வருகின்றன. போரை நிறுத்த கோரும் அந்நாடுகள் மறுபுறம் உக்ரைனுக்கு ஆயுதம், நிதி உள்ளிட்ட உதவிகளை வழங்கி போரை ஊக்கப்படுத்தி வருகிறது என்ற குற்றச்சாட்டை அதிபர் புட்டின் முன்வைத்துள்ளார். போரின் தொடக்கத்திலிருந்து உக்ரைனுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வந்த அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவை அச்சுறுத்த பொருளாதார தடைகளை விதித்து பார்த்தது. அது பலன் தரவில்லை. உக்ரைனுக்கு தேவையான பீரங்கிகள், ராக்கெட் குண்டுகள் போன்ற ஆயுதங்களை வழங்கி ஆதரவை நீடித்து வருகின்றன. கோடிக்கணக்கான மதிப்பிலான ஆயுதங்களுடன் நிதி உதவியும் வழங்கி வருகின்றன. ரஷ்யாவுக்கு பெலாரஸ் நாடு ஆதரவான வகையில் செயல்பட்டு வருகிறது என ஆரம்பத்திலிருந்து கூறப்பட்டது. இந்த தகவலை பெலாரஸ் அரசு மறுக்கவில்லை. இந்நிலையில் நேட்டோ நாடுகளை ஒட்டிய பெலாரஸ் நாட்டின் எல்லை அருகே அணு ஆயுதங்களை குவிக்க ரஷ்யா முடிவு செய்துள்ளது. இதுபற்றி பெலாரஸ் நாட்டுக்கான ரஷ்ய தூதர் பேரிஸ் கிரைஸ்லோவ் பெலாரஸ் நாட்டு அரசு தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியின் போது, எங்களுடன் ஒருங்கிணைந்து நாட்டின் மேற்கத்திய எல்லைப் பகுதியில் ரஷ்யாவின் அணு ஆயுதங்களை குவிக்கப்படும் என கூறியுள்ளார். எனினும் எந்த பகுதி என அவை குவிக்கப்படும் குறிப்பிட்ட இடம் பற்றி விவரங்களை அவர் வெளியிடவில்லை. அது எங்களது தற்காப்பு திறனை விரிவாக்கம் செய்யும். ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க நாடுகளின் அனைத்து வித சத்தங்களையும் கவனத்தில் கொள்ளாமல் அது நடைபெறும் என்று அவர் கூறியுள்ளார். இதனை லாஸ் ஏஞ்சல்ஸ் டைம்ஸ் பத்திரிகை உறுதி செய்துள்ளது. இதேபோன்று ஏபிசி நியூஸ் வெளியிட்டுள்ள செய்தியில், ரஷ்யாவின் அண்டை நாடுகள் மற்றும் கூட்டணி நாடுகளின் எல்லைப் பகுதியில் அணு ஆயுதங்களை நிலைநிறுத்தும் திட்டங்கள் உள்ளன என அதிபர் புட்டின் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். ரஷ்யா குறிப்பிட்டுள்ள அணு ஆயுதங்கள் சற்று வீரியம் குறைவான ஆயுதங்கள் என்ற போதும் அது உயிர்களுக்கு அழிவை உண்டு பண்ணக்கூடியவையாகும். பெலாரஸ் நாட்டின் போர் விமானங்கள் அணு ஆயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய திறன் படைத்தவையாக உருமாற்றம் செய்வதற்கான உதவிகளை ரஷ்யா செய்துள்ளது என்றும் புட்டின் குறிப்பிட்டார். பப்புவா நியூகினியாவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 7.2 பதிவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பப்புவா நியூகினியாவின் கடலோர நகரமான வெபாக்கிலிருந்து சுமார் 97 கிலோமீட்டர் தொலைவில் 62 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அதிகாலையில் 4 மணியளவில் ரிக்டர் அளவில் 7.0 பதிவான இந்த நிலநடுக்கம் காரணமாக சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை. தொடர்ச்சியாக நிலநடுக்கம் ஏற்படும் மண்டலத்தில் பப்புவா நியூகினியாவின் ஒன்று என சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த தீவில் மக்கள் தொகை குறைவு என்பதால் பாதிப்பு ஏதும் அதிக அளவில் உணரப்படவில்லை. கடலுக்கடியில் உள்ள பூமியின் தட்டுக்கள் நகர்ந்தது இந்த நிலநடுக்கத்திற்கான காரணமாக சொல்லப்படுகிறது. உலகத்தில் பல்வேறு இடங்களில் இதுபோன்று தட்டுக்கள் நகர்கின்றன. இந்த நிலநடுக்கத்தில் எல்லாம் தட்டுக்கள் லேசானதாக இருப்பதே இதற்கு காரணமாகும். மறுபுறம் இந்தோனேஷியாவின் எல்லைப் பகுதியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருப்பதால் சுனாமி ஏற்படுமோ என்கிற சந்தேகம் வலுத்தது. ஆனால் நல்வாய்ப்புக்காக அதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். இதேபோல கடந்த பிப்ரவரி மாதம் இதேபோல 6.2 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் சக்தி வாய்ந்த புயலில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை 32ஆக உயர்ந்துள்ளது. அமெரிக்காவில் ஏப்ரல் 1 மற்றும் 2ஆம் தேதிகளில் புயலுடன் கூடிய கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருந்தது. அதன்படி ஆர்கன்சாஸ், இல்லினியாஸ் ஆகிய மாகாணங்களில் கடந்த வெள்ளிக்கிழமை அடுத்தடுத்து பயங்கர புயல்களை தாக்கியன. கடந்த 2 நாட்களில் மட்டும் அங்கு சுமார் 60 புயல்கள் ஏற்பட்டதாக அந்த நாட்டின் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்த புயல்கள் அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மத்திய மேற்கு மாகாணங்களில் பந்தாடின. மணிக்கு பல மைல் வேகத்தில் சுழன்றடித்த சூறாவளி காற்றில் சிக்கி சாலையோரங்களில் இருந்த மரங்கள் முறிந்து விழுந்தன. ஏராளமான கட்டிடங்கள் சேதமடைந்தன. பல்வேறு இடங்களில் மின்கம்பங்கள் சாய்ந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்ட 8 மாகாணங்களில் பல நகரங்களில் முழுமையாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டு சுமார் 5 லட்சம் பேர் இருளில் தவித்து வருவதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. டென்னீசி மாகாணம், வின், அர்கனாஸ், சுல்லிவன், இண்டியானா நகரங்கள் மற்றும் இல்லியானாஸ், அலபாமா, மிச்சிப்பி மற்றும் லிட்டில் ராக் பகுதிகளில் பொதுமக்கள் பலியாகினர் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த புயலால் 11 பேர் பலியானதாக முதல்கட்ட தகவல்கள் வெளியானது. இந்நிலையில் இல்லினாய்ஸ், ஆர்கன்சாஸ் உள்ளிட்ட மாகாணங்களில் மேலும் பல உடல்களை மீட்புக் குழுவினர் மீட்டதை தொடர்ந்து பலி எண்ணிக்கை 32ஆக உயர்ந்துள்ளது. மேலும் பல புயல்கள் தாக்கக்கூடும் என அமெரிக்க வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளதால் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். உக்ரைன் போரில் ரஷ்ய ராணுவம் நடத்திய தாக்குதலில் 210 வீரர்கள் கொன்று குவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் 14வது மாதத்தில் அடியெடுத்து வைத்துள்ள நிலையில் தற்போது கிழக்கு உக்ரைனில் இருதரப்புக்கும் இடையே தீவிரமான சண்டை நடந்து வருகிறது. இந்த நிலையில் கிழக்கு டொனட்ஸ்க் பிராந்தியத்தை நோக்கி முன்னேறி வந்த உக்ரைன் ராணுவ வீரர்களை குறிவைத்து கடந்த 24 மணி நேரத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 210 பேர் கொன்று குவிக்கப்பட்டதாக ரஷ்ய ராணுவம் தெரிவித்துள்ளது.
மேலும் இந்த தாக்குதலில் துருக்கியிடமிருந்து பெறப்பட்ட கவச வாகனங்கள் உட்பட உக்ரைன் இராணுவத்துக்கு சொந்தமான ஏராளமான இராணுவ தளவாடங்கள் நிர்மூலமாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இதுகுறித்து உக்ரைன் உடனடியாக எந்த விளக்கமும் அளிக்கவில்லை. தினசரி கச்சா எண்ணெய் உற்பத்தியை 10 லட்சம் பீப்பாய்களாக குறைக்க ஒபேக் நாடுகள் முடிவெடுத்துள்ளன. உலகளாவிய பொருளாதாரம் கச்சா எண்ணெய் மற்றும் அது தொடர்பான விலையை பொறுத்து இயங்கி வருகிறது. உலகளவில் கச்சா எண்ணெய் அரேபிய நாடுகள், அமெரிக்கா, ரஷ்யா உள்ளிட்ட சில நாடுகளாலேயே உற்பத்தி செய்யப்படுகிறது. இதனிடையே கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்யும் அரேபிய நாடுகள் ஒபேக் என்ற கூட்டமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலம் கச்சா எண்ணெய் விலையை நிர்ணயித்து வருகின்றன. இந்த கூட்டமைப்பு கச்சா எண்ணெய் உற்பத்தி செய்யும் அளவையும் நிர்ணயிக்கின்றன. இந்த நிலையில் கச்சா எண்ணெய் உற்பத்தியை குறைக்க உள்ளதாக ஒபேக் நாடுகளின் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. அதன்படி கச்சா எண்ணெய் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள சவுதி அரேபியா தினசரி கச்சா எண்ணெய் உற்பத்தியை 5 லட்சம் பீப்பாய்களாக குறைக்க உள்ளது. வரும் மே மாதம் முதல் இந்த ஆண்டு இறுதி வரை தினமும் 5 லட்சம் பீப்பாய்கள் மட்டுமே கச்சா எண்ணெய் உற்பத்தி செய்ய உள்ளதாக சவுதி அரேபியா அறிவித்துள்ளது. அதேபோல் ஒபேக் கூட்டமைப்பில் உள்ள பிற நாடுகளும் கச்சா எண்ணெய் உற்பத்தியை குறைக்க சம்மதம் தெரிவித்துள்ளன. அதன்படி தினசரி கச்சா எண்ணெய் உற்பத்தி ஈரான் 2,11,000 பீப்பாயாகவும், குவைட் 1,28,000 பீப்பாயாகவும், ஓமான் 40,000 பீப்பாயாகவும், ஐக்கிய அரபு அமீரகம் 1,44,000 பீப்பாயாகவும் குறைக்க சம்மதம் தெரிவித்துள்ளன. இதன் மூலம் ஒட்டுமொத்தமாக ஒபேக் கூட்டமைப்பிலிருந்து பெறப்படும் தினசரி கச்சா எண்ணெய் உற்பத்தி 10,23,000 பீப்பாயாக குறைய உள்ளது. வரும் மே மாதம் முதல் இந்த ஆண்டு இறுதி வரை இதே அளவிலான தினசரி கச்சா எண்ணெய் உற்பத்தியே இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒபேக் கூட்டமைப்பு நாடுகளில் சேராத ரஷ்யாவும் கச்சா எண்ணெய் உற்பத்தியை குறைப்பதாக அறிவித்துள்ளது. அதன்படி வரும் மே மாதத்திலிருந்து தினசரி கச்சா எண்ணெய் உற்பத்தியை 5 லட்சம் பீப்பாய்களாக குறைக்க உள்ளதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. கச்சா எண்ணெய் சந்தை நிலைத்தன்மை ஏற்படுத்தவே தன்னிச்சையாக இந்த உற்பத்தி குறைப்பை மேற்கொண்டுள்ளதாக சவுதி அரேபியா உள்ளிட்ட ஒபேக் நாடுகள் தெரிவித்துள்ளன. இந்த அறிவிப்பால் சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பின்லாந்து நாட்டு நாடாளுமன்ற தேர்தலில் 93.4% வாக்குகளுடன் எதிர்க்கட்சி வெற்றி பெற்று பிரதமர் சன்னா மரின் கட்சி தோல்வியடைந்துள்ளது. பின்லாந்து நாட்டில் பிரதமராக சன்னா மரின் இருந்து வருகிறார். அது நாட்டின் மிக இளம் வயது பிரதமர் என்ற பெருமையை அவர் பெற்றுள்ளார். பெண் பிரதமரான அவர் மக்களிடம் அதிக செல்வாக்குடன் காணப்பட்டார். எனினும் அந்நாட்டின் கடன் அதிகரித்துள்ளது என ஆர்போ உள்ளிட்ட எதிர்க்கட்சி தலைவர்களால் குற்றம் சாட்டு எழுப்பப்பட்டது. தொடர்ந்து பொது செலவினங்கள் குறைக்கப்பட வேண்டும் என்றும் வாதிட்டது. இந்த நிலையில் பின்லாந்து நாட்டின் நாடாளுமன்ற தேர்தல் நேற்று நடந்து முடிந்தது. இதில் பெட்டரி ஆர்போ என்பவர் தலைமையிலான எதிர்க்கட்சியான மத்திய வலதுசாரி தேசிய கூட்டணி கட்சி 93.4%க்கும் கூடுதலான வாக்குகளை பெற்று வெற்றியடைந்துள்ளது. பின்ஸ் கட்சிக்கு இந்த தேர்தலில் கூடுதலாக 7 புதிய எம்பிக்கள் கிடைத்துள்ளன. இதனால் 3வது இடம் பிடித்த பிரதமர் சன்னா மரின் சார்ந்த சமூக ஜனநாயக கட்சி தோல்வியடைந்துள்ளது. அடுத்து பின்லாந்தில் விரைவில் புதிய பிரதமர் அறிவிக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.